குடும்பம் UAE வழங்கும் ஃபன்னியின் செல்வன் மே 21 மாலை 5:30 மணிக்கு ஜெம்ஸ் மாடர்ன் அகாடமி துபாய். Vanakkam Habibi presents Saaptu Thaan Paarpomey. Hi guys, welcome back to my show Saaptu Thaan Paarpomey. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா காரைக்குடி செட்டிநாடு ரெஸ்டாரண்ட் தான் வந்திருக்கோம். இன்னைக்கு என் கூட யார் வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் மச்சான் அஜ்மல் தான் வந்திருக்கான். மச்சான் வணக்கம் ஹபிபி. நான் எந்த நல்ல ஹோட்டலுக்கு சாப்பிட போறோம் என் கூட கரெக்டா வந்துருவான் இவன். நல்லா சாப்பிட முடியும். சரி வா போய் சாப்பிடுவோமா? டேய் அது சின்ன குழந்தைங்க எரும மாதிரி இருக்கு, அதில் போய் உட்கார, இங்க வந்து உட்கார்றா. சும்மா ஏதாச்சும் பண்றது. இங்கே வரணும் லைட்டாக இங்கே நோட்டி தரமாக இருக்குல்ல. கரைக்குடி என்னன்னா கரைக்குடி இருக்காரு. ஓகே கைஸ், நம்ம வந்து டிஷ்ஷஸ்லாம் ஆர்டர் பண்ணிட்டோம். நம்ம டேபிளில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேய் இருடா ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு சிக்கன் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு ஃப்ரை இருக்குது. அவன் உன் சைடில் என்ன இருக்குது? சிக்கன் கொத்து புரோட்டா ப்ளஸ் வந்து இது வந்து சென்னை லாலிபாப் பிரியாணி. சென்னை லாலிபாப் பிரியாணி இல்லடா, லாலிபாப் சிக்கன். சரி ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை, சொல்லு சொல்றது ஒழுங்கா சொல்லும். இது வந்து பிரியாணி நார்மலா வந்து ரைத்தா ப்ளஸ் வந்து தத்தன்ற கத்திரிக்காய் பச்சடி. அவ்வளவுதான். அதான் உள்ள திங்கிறதுலே இருந்தா எப்படி? சரி ஓகே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் சூப்ல இருந்து ஆரம்பிப்போம். இது வந்து என்ன சூப் தெரியுமா? நல்லி சூப். நல்லி சூப்பா? நண்டு சூப்புடா. நண்டு சூப். அதான் நல்லி இவ்ளோ போச்சுன்னு பார்த்தேன். இவ்ளோ பெருசா இருக்குங்க. நண்டு சூப் ஓகேவா? இது டேஸ்ட் பண்ணி பாரு. வேற லெவலு இல்ல? செம்மையா இருக்கு, காரசாரமா. அந்த கறியோட அந்த ஃப்ளேவர் வந்து உள்ள அப்படியே இறங்கி சூப்பரா இருக்கு गाइस. சூப்போட அந்த தண்ணியில வந்து அந்த கறியோட ஃப்ளேவர் இருக்கு. அதுதான் அந்த சூப்போட யூனிக்னு நான் நினைக்கிறேன். அல்டிமேட். அந்த பெப்பர்ஸ்லாம் போட்டு நல்லா காரசாரமா செம்மையா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சுட சுட நம்ம நூல் புரோட்டா வந்திருக்கு, நம்ம ஃபேவரட். சுட சுட வந்திருக்குல, நீ சாப்பிட மச்சான். சூடா இருக்குப்பா. பயங்கர சூடா இருக்கு. சூடா இருக்கிறது கூட எல்லா இடத்துலயுமே சூடா இருக்கிறது வழக்கம் தான். அந்த புரோட்டா வந்து அந்த சாப்பிட்டு நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம எல்லா ஊர்லயுமே புரோட்டா சாப்பிட்டுருக்கோம். பரோட்டா சாப்பிட்ற ப்ரொசீஜர் தெரியுமா உங்களுக்கு? நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். லைட்டா தான் தொட்டேன், அப்படியே வந்து நூலா இருக்கு பயங்கரமா. இதுல கூட இல்ல, அந்த புரோட்டால பயங்கரமா நூல். சரி நெக்ஸ்ட் வந்து சூப் நம்ம டேஸ்ட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து புரோட்டா வச்சுட்டு ஒவ்வொரு டிஷ்ஷா வந்து ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றோம். இது வந்து காரைக்குடி செட்டிநாடு சிக்கன் இல்ல மச்சான்? காரைக்குடி செட்டிநாடு சிக்கன் இந்த கடையிலேயே ரொம்ப ஃபேமஸான இருக்கு. நமக்கு வைக்கிறேன், லெக் பீஸா வைக்கிறேன். அதான் கேட்கலான்னு நினைச்சேன், நிம்மதியா வச்சுட்டேன். மனசு நல்லா மனசுரா. ரைத்தாவோட வந்து சாப்பிட்டீங்கன்னா பயங்கரமா இருக்கும்.
அதான் காம்பினேஷன். டேய் ரைத்தா பிரியாணி கொடுத்துருக்காங்கடா. பிரியாணி கொடுத்துருந்தா பிரியாணி மட்டும் சாப்பிடுவியா? உனக்கு வேணாம்னா நானே சாப்பிட்டுக்கிறேன். வேணாம்னா போ, இது எல்லாத்தையும் நானே சாப்பிட்றதுக்கு ரெடியாக தான் இருக்கு. சரி ஓகே கைஸ் ட்ரை பண்ணுவோம். சரி ஓகே கைஸ், நம்ம வந்து இந்த காரைக்குடி செட்டிநாடு டிஷ் வந்து ட்ரை பண்ணுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்க்கும் போதே செம்மையாக இருக்குது, நல்லா காரசாரமாக இருக்குது. ஒரு பைட்டு சாப்பிட்டு பார்ப்போம். வேற லெவலு, செம்ம காரசாரமாக. இந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க. செம்ம காரமாக இருக்குது. எப்படி மச்சான் இருக்குது? இந்த காரைக்குடினாவே அந்த ஸ்பைசி தான், பக்கன்னு இருக்கு. அப்படி உள்ள போச்சுன்னா தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மசாலாலாம் நல்லா ஃப்ரை பண்ணி ஸ்பைசியாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. இன்னும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க உங்களுக்கு. வந்து பரோட்டா காலி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுவோம் மச்சான். நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுவோமா? சைடில் ஒரு ஓரமாக பிளேட் பார்த்தா தான் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து நண்டு ஃப்ரை. இந்த கடையில ரொம்ப ஃபேமஸ்ன்னு இதுவும் சொல்றாங்க. நமக்கு தான் வைக்கிறாங்க போல, பாசம் இருக்க மாட்டாங்க. சாப்பிடு. சரி. நண்டு ஃப்ரை பார்க்கும் போதே பாருங்க, செம்மையா இருக்கு. சூப்பரா இருக்கு. இந்த மல்லித்தூள்லாம் மேலே போட்டு சூப்பரா கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு. நண்டு எல்லாம் அப்படியே சாப்பிடணும். நண்டு எல்லாம் அப்படியே சாப்பிடணும் எடுத்து. எப்படி இருக்கு? சொர்க்கமே என்றாலும் இந்த கரைக்குடி போற வருமா. எல்லாத்துலயுமே அந்த காரைக்குடியான அந்த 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 ஃபிளேவர் பயங்கரமா தெரியுது. அந்த ஸ்பைசி இருக்கும். ரொம்ப ஸ்பைசி கிடையாது. நீங்க ஸ்பைசி நினைச்சா வந்து மிளகாப்பொடி கொஞ்சம் அதிகமா போட்டு அந்த அந்த ஸ்பைசி கிடையாது. ஒரு மாதிரி அந்த மசாலாவோட ஸ்பைசி, நம்ம ஊர் மசாலாவோட ஸ்பைசி இருக்கும்ல, அது நம்ம ஊர் சாப்பிட்ற மாதிரி இருக்குல்ல. வேற லெவல்ல இருக்குப்பா இது. நம்ம ஊரோட பெட்டரா இருக்கும் போட்டுருக்கா. நானும் நிறைய காரைக்குடி ரெஸ்டாரண்ட் நம்ம ஊர்லயே சாப்பிட்ருக்கேன், காரைக்குடிலேயே கூட சாப்பிட்ருக்கேன். ஆனா தெரியல, ரொம்ப நாள் கழிச்சு சாப்பிட்றதுனால அந்த மாதிரி இருக்கான்னு. அந்த கிரேவி தான் மேட்ரு. வேற லெவல் ஸ்பைசியில் நல்லா ஃபினிஷிங்லாம் கொடுத்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். பாருங்க, நல்லா சூப்பராக செம்மையாக இருக்குது. நல்லா டீப் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. இது ஒரு பைட் அடிச்சு சாப்பிடும் போது ஐயோ. நல்ல மசாலா வந்து ஃபுல்லாக இருக்குது மசாலா. நண்டு அந்த லாஸ்ட் எண்டு வரைக்குமே, அந்த காலுக்கு உள்ள வரைக்குமே வந்து அந்த மசாலா டேஸ்ட் இருக்கு. நான் இப்போ உள்ள வரைக்குமே எடுத்து சாப்பிட்டேன். பயங்கரமா இருக்கு. எவ்வளவு சாஃப்டா இருக்குன்னு பாருங்க. அவங்க ஃப்ரை பண்ணிருக்கிறது மசாலாலாம் தெரியும் உங்களுக்கு. இதை பாருங்களேன், உள்ள வரைக்குமே பாத்தீங்கன்னா அந்த மசாலா அந்த கலர் லைட்டா சேஞ்ச் ஆயிருக்கு. உள்ள வரைக்கும் போயிருக்குன்னு அர்த்தம். மசாலா நல்லா ஜூஸியா இருக்குல்ல, பயங்கரமா. நம்ம ஊர் ஸ்டைல்ல அந்த கருவேப்பிலை எல்லாம் போட்டு கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு சாப்பிடுறோம். அதனாலதான் அங்கிட்டு இங்கிட்டு தெரியுது. நான் சாப்பிட மாட்டேன்டா, ஏன்டா பதட்டப்படுறான் எல்லாத்தையும். அப்படிலாம் இல்ல, டேஸ்ட் அந்த மாதிரி. அடுத்து என்ன சாப்பிடுறேன்னே தெரியல, இதுவே சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல தோணுது. நெக்ஸ்ட் நம்ம ஃபேவரட் இருக்குல்ல, லாலிபாப் பிரியாணி. லாலிபாப் பிரியாணி. இது ஃபர்ஸ்ட் வந்து சென்னை லாலிபாப். இப்போ வந்து நான் இவனுக்கு வந்து சர்வே பண்றேன். பெரிய மனசுதான் சென்னை லாலிபாப். ஏன்னா அது கொஞ்சம் சின்னதா இருக்கு, இது கொஞ்சம் பெருசா இருக்கு. சைடுல வச்சு ஆப்பு வைக்கிறதுனா ஃபர்ஸ்ட் இல்ல, லைட்டா அந்த மசாலாவும் சேர்த்து இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். என்னது மசாலா இங்கன்னா வச்சிருக்கு லைட்டா. பாருங்க, லைட் ஆகும். கொடுத்துருக்கிறது அரை ஸ்பூனு, அதில் நமக்கு காசு ஸ்பூன் தான் கொடுக்க முடியும். லைட் ஆகும். இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த சிக்கன்லாம் சொல்லி ஆகணும், நல்லா மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி சூப்பராக நல்லா வெந்திருக்கு. செம்மையாக இருக்குது பாருங்க. சிக்கன்லாம் நல்லா வெந்திருக்கு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நார்மலாக இந்த நம்ம சில்லி சிக்கன் நம்ம ஊரில் சாப்பிட்ருக்கோம், அதை விட ஒரு ஸ்டெப் மேலே. மசாலாவும் இல்லாமல், அந்த செமி கிரேவியில் இருக்க மசாலாவும் இல்லாமல், சிக்கன் 65 மாதிரி இல்லாமல் லைட்டாக மிக்ஸ்அப் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. நல்லா ஸ்பைசியாக இருக்குது. பயங்கரமாக குக் பண்ணியிருக்காங்க. மசாலா நல்லா போட்டு பரட்டி கொடுத்துருக்காங்களே, நல்லா குக் பண்ணியிருக்காங்க.
சூப்பரா குக் பண்ணிருக்காங்க. நம்ம தமிழால் தான் நினைக்கிறேன் உள்ள மாஸ்டர் தமிழ் தான், எல்லாருமே தமிழ் தான். இங்கே காரைக்குடி ரெஸ்டாரண்ட் அப்போ தமிழ் இல்லாம நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு டீப் ஃப்ரை பண்ணி நல்லா கிரேவியா கொடுத்துருக்காங்கல்ல. புரோட்டா வச்சு இப்போ வந்து ஓரமாக இருக்க டிசைன்ஸ்லாம் போட்டு ஒதுக்கிடுறோம், மறைச்சிடணும். புதுசாக ட்ரை பண்ணிட்டு மொத்தமாக பிளேட்டில் ஆட் பண்ணிட்டு அப்புறமா தனியாக இருக்கிறத ஃபர்ஸ்ட் முடிடா, அதுக்கு அடுத்து அங்கே போவோம். நீ பார்த்துட்டியா? இருக்கிறத ஃபர்ஸ்ட் முடி. இப்போ வந்து புரோட்டா சாப்பிட்டனால புரோட்டாவே அடுத்து வந்து ட்ரை பண்ணுவோம். சிக்கன் கொத்து புரோட்டா இல்லை மச்சான், அதையும் வந்துடுவாங்க. இப்போதான் கரெக்டாக வந்துருக்காங்க லைனுக்கு. டேஸ்ட் பண்ணி பார்த்துப்போம். நான் ஒரு சைடு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். இந்த சிக்கன் கொத்து பரோட்டாவில் நண்டு ஃப்ரையோட மசாலாவை போட்டு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நல்லா பிரட்டி அடிப்போம். நான் வந்து நான் கொத்து பரோட்டாவில் சிக்கன் மசாலாவையும் சேர்த்து வச்சு சாப்பிட்றேன். எல்லா நம்ம சொல்ல போறதெல்லாம் பார்த்தா மச்சான் எல்லாத்தையுமே நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா அவங்களே நம்ப மாட்டாங்கடா. ஆமா சீரியஸா அந்த மாதிரி தான் இருக்கு டிஷ்ஷு. எது சொல்றதுனே தெரியல, எல்லாமே நல்லா இருக்கு. கொத்து பரோட்டா, இந்த சிக்கன் ஃப்ரை, அதுக்கப்புறம் நண்டு ஃப்ரை, அதுக்கப்புறம் பிரியாணி வேற இருக்கு. பிரியாணி பார்க்கும் போதே நல்லா தான் இருக்குது. அடுத்து ட்ரை பண்ணுவோம். அதையா கண்டிப்பா இங்க கொடுப்பியா? யோசிச்சு சொல்றேன் ப்ரோ. அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு நண்பா, பார்த்து செய். ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் வந்தா ஸ்பெஷலா சாப்பிடணும், சாப்பிட்றேன். அதுக்குன்னு எல்லாமே சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடணும். இது வியூ பண்றா, நான் சாப்பிட்டு சொல்றேன். சரி சரி ஓகே. இந்த குத்து பரோட்டா சொன்னோம்னா இந்த நண்டு ஃப்ரையோட மசாலாவோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அந்த மாரி வேற மாதிரி டேஸ்ட்டு. சீரியஸாக அல்டிமேட்டாக டேஸ்ட்டாக இருக்கு. அது பிரியாணி எடு அதையும் கொடுத்துருவோம். ஏன்னா என் சைடு இருக்குல்ல, நான் சாப்பிட்றேன்னு பார்க்கலாம். இல்லை ஹைதராபாத் பிரியாணின்னு நினைக்கிறேன். மசாலாவும் பயங்கர வந்து ஸ்மெல் பயங்கரமா இருக்கு. ரைஸும் சும்மா ஹைதராபாத் பிரியாணி மாதிரி ஒரு காரைக்குடி ஸ்டைலில் ஒரு பிரியாணி. இந்த ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. சிக்கன் நம்ம கிட்ட வந்துருச்சு, வேணும்னே பண்ணலாம் மச்சான், தெரியாம தான் என்கிட்ட. நீ வேணும்னா பண்ணு, அப்படிதான் சொல்லுவே நீ. சரி பாதி தரேன், சாப்பிடு. ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லு. டேய் என்ன பண்ற? இதுதான் பாதியா? இதுதான் பாதியா? சொல்றதுக்கு அவ்வளவு போதும். பிளேட்ல இதை காட்டு. பாக்குறதுக்கு பெருசா தாங்க தெரியும். என்ன பண்றது? சரிடா டேய், நண்பனா போயிட்டடா. சாப்பிடு. சரி ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம பிரியாணிக்கு வந்திருக்கோம். சாப்பிட்டு அம்மா ஸ்பைசியா இருக்கு. மூக்குல இருந்தெல்லாம் தண்ணி ஊத்துது. காரைக்குடிக்கு வந்துட்டு கப்பன்னு இல்லைன்னா எப்படி? அந்த மாதிரி தான் சாப்பிட்றப்ப அப்படியே கப்பன்னு சாப்பிட்டு வெளியே போனாதான் காரசாரமா, அந்த மாதிரி தான் காரசாரமா இருக்கு. அடுத்து பிரியாணி டேஸ்ட் பண்ணிடுவோம். பிரியாணியோட இந்த லாலிபாப்லாம் வச்சு அப்படியே சாப்பிட மாட்டோம். நெக்ஸ்ட் ரவுண்டு இல்லை, தனியாக ஒரு பிளைனா பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் பிரியாணி எப்படின்னு சொல்லணும்லடா, நீ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம், நான் சாப்பிட்டு இருக்கேன். ஓகே கைஸ், இப்போ பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி வந்து நல்லா பிரியாணி டேஸ்ட்டில் அவ்வளோ சொல்கிற மாதிரிலாம் ஹைப்பாலாம் இல்லை. நார்மலாக பிரியாணி என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரைஸ் எல்லாம் நல்லா பாஸ்மதி ரைஸ்லாம் யூஸ் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இந்த மசாலாலாம் நல்லா என்ன மாதிரி ஸ்டைலில் இருக்குது மச்சான்? என்ன காரைக்குடி ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இல்லைடா, பிரியாணி வந்து ஹைதராபாத்தி கலரில் இருக்குது. ஹைதராபாத்தி கலர்ல இருக்கு, பட் ஆனா நம்ம ஊர் சைட்ல சாப்பிடுற டேஸ்ட்ல தான் அந்த ஸ்டைல்ல தானே இருக்கு. ஏன்னா நீ வந்து ஆக்சுவலா பேஸ் வந்து உனக்கு சென்னை. ஆமா, நீ சாப்பிட்டுப்பா சென்னை பிரியாணி, மதுரை பிரியாணி. சென்னை பிரியாணிலாம் அது வேற டேஸ்ட், இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாவே தான் இருக்கு. ஓகே கைஸ், நம்ம வந்து இன்னைக்கு காரைக்குடி விருந்தே சாப்பிட்டாச்சு. வேற லெவல்ல இருந்தது. எல்லா டிஷ்ஷும், எந்த டிஷ்ஷும் குறைய சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு சூப்பரா ஸ்பைசியா காரைக்குடி டேஸ்ட்ல வேற லெவல்ல கொடுத்துருந்தாங்க. சோவும் வந்து அவ்வளோ அழகா பண்ணியிருந்தாங்க. டிஷ்ஷஸும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எப்படி மச்சான் இருந்தது? பக்காவா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னா அந்த நண்டு தான். இந்த நண்டு இது இருக்கு, நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணல, இருக்கு. நண்டோட டேஸ்ட் வந்து அந்த மசாலா ஃபுல்லாக இறங்கி
அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மற்ற நார்மலாக நம்ம சாப்பிட்றது நார்மலாக நம்ம காரைக்குடியில் சாப்பிட்ருக்கோம். காரைக்குடி ரெஸ்டாரண்ட்ல ஆல்மோஸ்ட் இந்த டேஸ்ட் வந்து ரீச் பண்ணும். ஆனால் இங்கே இருக்கிற நண்டு மாதிரி நான் எங்கேயுமே சாப்பிட்டது இல்லை. அங்கே உள்ள போயிருக்க மசாலா எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. என்னோட ஃபேவரட் வந்து நண்டு மச்சான். அப்புறம் சூப் எப்படி இருந்தது? சூப் ஓகே. சூப் ஒரு நார்மல் சூப்ல ஒரு வந்து அந்த நல்லி ஃப்ளேவர்ல இருந்துச்சுன்னா எப்படி இருக்குமோ அதான். ஓகே இருந்துச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து வேற லெவல்ல இது எங்க இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த லொகேஷனை நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். கண்டிப்பா டெஃபினட்டா இந்த ரெஸ்டாரண்ட் நீங்க வந்து ட்ரை பண்ணி ஆகணும். தமிழ் ஸ்டைல்ல ஒரு காரைக்குடி ரெஸ்டாரண்ட் சூப்பரா இருக்குது, வேற லெவல்ல இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐகானை தட்டி விடுங்க. தட்டி விடுங்க. பை பை கைஸ். See you guys.